ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திஸ் இஸ் நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பேர்ட்ஸ் வந்து ஃபுல் டீம் பண்ணுறது எப்படி அப்படின்ட்டு போன வீடியோவில் பண்ணியிருப்பேன். பட் போனாலே தெளிவாக பண்ணல. இன்னும் சில பேர் கேட்டிருந்தாங்க பேர்ட்ஸ் வந்து பயப்படுது ஏன் அப்படின்ட்டு, கை கொண்டு போனாலே பயப்படுது அப்படின்னு சொல்லுது. அதுக்காக தான் இதை எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் வந்து பேர்ட்ஸ் கை டேம் பண்ணும்போது எடுத்தோடனே நீங்கள் வந்து கையில் கொடுக்காதீங்க. இந்த மாதிரி பேர்ட்ஸ் ஃபீடரில் வச்சு கொடுங்க. நான் வந்து நீங்கள் ஒரு 10 பேர்ட்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அதில் 2 பேர்ட் தனியாக எடுத்துகிட்டு போய் ஹேண்ட் டேம் பண்ணுங்கள். ஏன்னா அது கொண்டு வந்தால் மற்றது கூட சேர்த்துனா நீங்கள் ஈஸியாக அது எல்லாமே டேம் ஆயிடும். இப்போ மேலே இருக்கிற எல்லோ பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு டேம் பண்ணுது. இது சைடில் இருக்கிறதுலாம் ஃபுல்லாக புதுசாக நான் கொண்டு வந்தது. அது ஃபுல்லாக பயந்துகிட்டே இருந்துச்சு. நான் இது ஹேண்ட் டேம் பண்ணும்போது இது ஃபஸ்ட்டு வந்து சாப்பிடும். அதை பார்த்துட்டு இது கொஞ்சம் நேரம் கழிச்சு இதுவும் வந்து சாப்பிடும். ஸோ நீங்கள் ஏற்கனவே 1-2 நீங்கள் டேம் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மற்ற பஜ்ஜீஸும் அதை பார்த்துட்டு வந்து சாப்பிடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கையில் எடுத்து வைங்க. ஃபஸ்ட்டு அந்த பேர்ட்ஸ் ஃபீடரில் வந்து ஒரு 5 நாளைக்கு வைங்க. நான் சொல்லியிருப்பேன் அதில் வந்து ஹேண்ட் டீமாக 2 நாளில் ஆயிடும்னு சொல்லி போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். அது 2 நாளில் என்னென்னா இப்போ வந்து கையில் உட்காந்து பயப்படாமல் சாப்பிட்றது. பட் அப்போ கொஞ்சம் பயம் இருக்கும். இப்போ நீங்கள் இதே தொடர்ந்து 1 வாரம் 2 வாரம் நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த பயமே விட்டு போயிடும். நீங்கள் கையில் வந்து இது வந்து சீக்கிரம் வந்து சாப்பிட்டுச்சு. அதை பார்த்துட்டு மற்ற பேர்ட்ஸ் வரும். இப்போ பாருங்கள், ப்ளூ வந்துருச்சு, ஒயிட் வந்துருச்சு. இன்னொரு ஃபீமேல் எல்லோ வந்து வாங்கி ஒரு 3 நாள் தான் ஆச்சு. ஸோ அது பயந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ நம்மளை பார்த்து கூண்டுக்கு செட் ஆகுது 1 வாரம் ஆகும். அது வந்து 3 நாள் தான் ஆச்சு. அதெல்லாம் பயந்துட்டு இருந்துச்சு. இந்த புதுசு 2 பார்த்திங்கன்னா ஒயிட் ஃபீமேலும் இந்த ப்ளூ மேல் பார்த்திங்கன்னா வாங்கி 1 வாரம் ஆயிருக்கு. ஸோ அது 5 நாள்லேயே நல்லா பழகிருச்சு. இது நீங்கள் எடுத்தோடனே பண்ணாலும் அவ்வளோக்கு வராது. ஸோ அது வெயிட் பண்ணுங்கள். இப்போ தான் ஒரு 1 மந்த்து இல்லாட்டி ஒரு 3 வீக்ஸ் ஆகும். அது எப்படி நம்ம கையில் ஏற்றுறது பார்த்திங்கன்னா, இந்த பேர்ட்ஸ் வந்து உட்காரும், பக்கத்தில் வந்து உட்காரும் போது அதோட நெஞ்சுக்கிட்ட கை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதுவே மேலே ஏறிடும். அது மற்ற ப்ளூ ஒயிட்லாம் பயப்படாமல் பக்கத்தில் இருந்து உட்காந்துட்டு போகுது. இது என்னென்னா சாப்பாடு இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கறதுக்காக அதை வந்துட்டு போகுது. நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பாடு வைக்காதீங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் சாப்பாடு வைங்க. பசியில் வந்து அதை வந்து சாப்பிடும், பயப்படாது அவ்வளோக்கு. பாருங்கள், இது நான் அதை நெஞ்சுக்கிட்ட ப்ரெஸ் பண்ண அது மேலே ஏறிடுது பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரெயின் பண்ணிங்கனாலே போதும். இப்போ சில பேர் சொன்னீங்க அதான் கை கொண்டு போனாலே பயப்படுது இல்லை அப்படின்ட்டு. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா, இப்போ அது நீங்கள் பக்கத்தில் சாப்பாடு வைக்கும்போது அது சைடில் கை வைங்க. சாப்பாடு டப்பா கூண்டுக்கு வெளியில் சொல்கிறேன். இந்த மாதிரி கை வைங்க. அது வந்து பயப்படாமல் வந்து சாப்பிடும். இது மொத்தம் 3மே பயப்படாமல் சாப்பிடுது. அந்த ஃபீமேல் எல்லாம் மட்டும் தான் பயந்து சாப்பிடுது. அது என்னன்னு சொல்கிறேன் இல்லைங்க. இப்போ வருதில்ல அந்த ஃபீமேல் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு உட்காந்து பழகிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்டில் எழுதி போடுங்க. ஸோ பாய். You already know we roll.